வணக்கம் நண்பர்களே, உங்கள் நண்பன் இளங்கவியன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் இது ரிப்பேர் ஆயிடுச்சு. நம்ம சரி பார்க்க போகிறோம். இது என்ன கம்ப்ளைண்ட்னா, இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் நிற்கிறது இல்லை, அப்போ பேட்ரி போயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஆன் ஆகுது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டக்கான மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இதை நம்ம வந்து உள்ளே இருக்க பேட்ரி கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் இது. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. கீழே இருக்கக்கூடிய ஸ்க்ரூ எல்லாத்தையும் நம்ம கலத்திடலாம். இதை அப்படியே நம்ம கலட்டிட்டு அப்படியே மொத்தமாக ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நம்ம அந்த பேட்டரியை நம்ம டீசால்டர் பண்ணி நம்ம அதில் இருக்கக்கூடிய பேட்டரியை எடுத்துகிட்டு, இந்த பேட்டரி தான் நமக்கு சார்ஜ் நிற்க மாட்டேங்குது. இந்த சார்ஜ் நிற்காத பேட்டரியை எடுத்துகிட்டு நம்ம புது பேட்டரி, ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரியை வாங்கி நம்ம வந்து இதில் இன்செர்ட் பண்ணிடலாம். இன்னும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு இந்த சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதான் அந்த புது பேட்டரி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து வெளியில் நம்ம எலக்ட்ரிக் ஷாப்பில் வாங்கலாம். அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் இப்படிலாம் உண்டு, அவைலபிளாக உண்டு, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த பேட்டரியை, பழைய பேட்டரியை ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த புது பேட்டரிக்கு பார்த்திங்கன்னா, இந்த புது பேட்டரியில் ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து ப்ளஸ் மைனஸ் அதில் சைடில் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. அதில் நீங்கள் அந்த இதில் வந்து ப்ளஸ் சைடு ரெட் கலர் வயரும், மைனஸ் சைடு வந்து பிளாக் கலர் வயரையும் நீங்கள் வந்து சால்டர் பண்ணிக்கோங்க. சால்டர் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த போர்ட்லேயும் உங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. பேட்ரி ப்ளஸ் பி மைனஸ்ன்னு போட்டிருக்காங்க, அதேமாதிரி பி ப்ளஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து ப்ளஸ்ஸுக்கு வந்து ரெட் கலரும், பி மைனஸ் அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து பிளாக் கலர் வயரை நீங்கள் சால்டர் பண்ணிடலாம். நம்ம இப்போ சால்டர் பண்ணிடுவோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா மைனஸுக்கு எப்போவுமே பிளாக் தான், பேட்ரி ப்ளஸ் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து எப்போவுமே ரெட் கலர் தான். இதை தான், இந்த பிரின்சிபலை தான் நம்ம வந்து எல்லா எலக்ட்ரிக் ஒவ்வொரு இதுலேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இதில் சால்டர் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம சால்டர் பண்ணியாச்சு. நீங்கள் ஒரு வேளை பேட்டரியை சார்ஜ் பண்ணலைன்னா இந்த இதிலே போட்டு நீங்கள் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர்லேயே நீங்கள் சார்ஜ் பண்ணிடுங்க. ஒரு 2 hours சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா சார்ஜ் ஆயிரும். சார்ஜ் ஆனதுக்கு அடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் சார்ஜ் பண்ணிட்டேன். சார்ஜ் பண்ணதுக்கு அடுத்து இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்ப்போம். நம்ம இதை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நம்ம வந்து அந்த பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம செக் பண்ணாமல் அதை வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணோன்னா வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியாது. வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்தால் மறுபடியும் ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இது பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இதை நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து அழகாக நமக்கு ஆன் ஆகி கண்டினியூவாக நமக்கு பாட்டு படிக்குது. நமக்கு ரெண்டாயிடுச்சு. நீங்கள் க்ளூக்கன் போட்டு ரெண்டு சைடுமே ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம அப்படியே ஸ்க்ரூ பண்ணிடலாம். பழைய மாதிரி நம்ம எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம வயர்லாம் எதுலேயுமே டச் ஆகாத மாதிரி அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டைம் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். எஸ்டி கார்டு நம்ம போட்டாச்சு. அடுத்து ஆன் பண்ணிட்டா நமக்கு வந்து லைட் எரியுது. Play by TF card. ரெண்டாவது ஆரம்பிச்சு. நமக்கு எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு சூப்பராக ப்ளே ஆகுது. இப்போ பேட்ரி கம்ப்ளைண்ட்டாக இருந்தது, பேட்டரியை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு நம்ம புது பேட்டரி நம்ம அதில் வந்து சால்டர் பண்ணனால இப்போ நல்லா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் இளங்கவியன்.